ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டிமாஸ் குர்குரே. இன்னைக்கு நாம மொறு காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்றது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலிஃப்ளவர் ஃப்ரை நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. அது எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் மாவு உதிராம நல்லா ஒட்டி மொறுன்னு எப்படி செய்யலாம் அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் காலிஃப்ளவரை நல்லா கை பார்த்து குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி வச்சுட்டு அதை சுடுதண்ணியில் போட்டு 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணுங்க. சுடுதண்ணியில் போட்டிருந்த இந்த காலிஃப்ளவரை தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், சிக்கன் 65 பவுடர் 1 ஸ்பூன் போடணும், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மைதா மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டு அதுக்கப்புறம் சோடா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். இந்த மாவு எல்லாமே காலிஃப்ளவர்ல நல்லா ஒட்டி இருக்கணுங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன் 65 பவுடர் போட்டுக்கிறதுனால அதில் கொஞ்சம் சால்ட் இருக்கும். ஸோ சால்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சமாக போட்டால் போதும். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசையணும். இப்போ நாம பிசைஞ்சு வச்ச காலிஃப்ளவரை எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சுட சுட மொறு காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி. ரொம்பவே ஈஸிங்க. சட்டுன்னு ரெடி பண்ணி சட்டுன்னு செஞ்சு சாப்பிடலாம். சுட சுட மொறுன்னு சாப்பிட செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை பை, டேக் கேர்.